குழந்த பிறந்ததுனால அம்மா வீடும் மாமியார் வீடும் மாறி மாறி சுற்றிட்டு இருந்ததில் ஃப்ரிட்ஜை கண்டுக்கவே இல்லை. ஃப்ரிட்ஜை பார்த்தா ஒரே அழுக்காக இருக்குது. சரி ஃப்ரிட்ஜையாச்சும் இன்றைக்கி க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு ஃப்ரிட்ஜில் இறங்கிட்டேன். ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டுட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண வேண்டியதுதான். எல்லா பொருளும் எடுத்து ஸ்ட்ரிங்கில் போட்டாச்சு. எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள் ஃப்ரிட்ஜை. ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். இது அடிக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாம் கழுவி தொடச்சி எடுத்தாச்சு. இப்போது ஃப்ரிட்ஜில் இருக்க அழுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரிட்ஜ் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி எல்லா பொருளையும் எடுத்து அடுக்க வேண்டியதான். இப்போது அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி அடுக்கியாச்சு. எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். பாய்.